தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? நம்ம தோட்டத்தில் போயிட்டு மாங்காய் பறிச்சுட்டு வந்து மாம்பழம் பழுக்க வைக்க போகிறோம். பழுக்க வச்ச ரிசல்ட்டே உங்கள்கிட்ட நான் இன்னைக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாமரத்தில் எவ்வளோ அழகாக கொத்து கொத்தா காய் காய்ச்சிட்டு இருக்குன்னு. இந்த மாமரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கெமிக்கல் உரங்கள் இல்லாமல் நேச்சுரலான உரங்கள் மூலமாக தான் அந்த மாம்பழம் நாங்கள் வளர்க்குறோம். அதே மாதிரி கல் வைக்காமல் இன்றைக்கி நம்ம மாம்பழம் இந்த நேச்சுரலான விளையிற மாமரத்தில் இந்த பறித்து நம்ம மாம்பழம் பழுக்க வைக்கலாம். எப்படி மாம்பழம் பழுக்க வைக்கிறது, மாம்பழம் பழுக்க வைக்கிறதுக்கு எப்படி காய் செலக்ட் பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தோப்பில் போயிட்டு மாங்காய் பறிக்கக்குள்ள நல்ல முத்தின காய் மாங்காவாக நீங்கள் பறித்து எடுத்துக்கணும். அப்போ தான் அது சீக்கிரமாக பழுக்கும். பிஞ்சு காய் மாங்காய் பறிச்சிங்கன்னா அது வெம்பி போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற வைக்கோல் அல்லது அரிசி பானை அல்லது உங்கள் வீட்டில் அந்த மாதிரி தேங்காய் பஞ்சு இருந்தாலும் அதுக்குள்ளே நீங்கள் வச்சு பழுக்க வைக்கலாம். கொஞ்சோண்டு நீங்கள் மாம்பழம் இருந்துச்சுன்னா அரிசி பானைக்குள்ளேயே வச்சு பழுக்க வைக்கலாம். நிறைய மாம்பழம் இருந்துச்சுன்னா நீங்கள் வைக்கோல் வச்சு நீங்கள் பழுக்க வைக்கலாம். இதே மாதிரி பழுக்க வைக்கும்போது சீக்கிரமாக பழுத்துரும். நீங்கள் கல் வைக்கிறது வேண்டியதில்லை. கல் வைக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதலுங்க. அதனால் கல் வைக்காத மாம்பழங்களை வீட்டிலேயே விளை வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.